டேய் ராமு, சோமு, கோபு, நான் கடை வரைக்கும் போய்விட்டு வரேன். வேலை எல்லாம் முடித்து வீட்டை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னார் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்த பணக்காரர் ராமையா. சாயங்காலம் வேலை எல்லாம் முடிந்து வீட்டிற்கு திரும்பினார் ராமையா. வீடு திரும்பிய ராமையா சாப்பிட்டு விட்டு தன்னுடைய வீட்டில் இருந்த சட்டையில் தேடியவர்க்கு ஒரே அதிர்ச்சி. தன்னுடைய சட்டையில் வைத்திருந்த மோதிரத்தை காணவில்லை. அதை எப்படி கண்டுபிடிக்கணும் ஒரு பிளான் பண்ணினார். டேய் ராமு, சோமு, கோபு எல்லாரும் இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு போட்டி. அதுல ஜெயிச்சா 10 வெள்ளி காசு. போட்டி நாளைக்கு தான். போட்டி என்னன்னா, இந்த பானையில் மணலுக்குள்ள ஒரு தங்க மோதிரம் இருக்கு. அதை ஒரு நிமிடத்தில் எடுக்கிறவங்களுக்கு 10 வெள்ளி காசும் மோதிரமும் பரிசு. ஐயா, நான் பானைக்குள்ள தேடி பார்த்தும் ஒன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்னான் கோபு. சோமுவும் பானைக்குள்ள தேடி பார்த்து ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லிட்டான். கடைசியாக ராமு பானைக்குள்ள கையை விட்டு தேடி ஒரே நிமிடத்துக்குள்ள அந்த தங்க மோதிரத்தை எடுத்துட்டான். போட்டியில ஜெயிச்சுட்டே நினைச்ச ராமுவுக்கு கிடைத்தது ராமையாவிடமிருந்து வெட்டுதான். ஏனா பானைக்குள்ள மணல தவிர ஒன்றுமில்லை. ராமு காண்பித்தது அவன் திருடிய மோதிரம். அதோட அவனுக்கு வேலையும் போயிருக்கு. மற்றவர்கள் பொருள்களை திருடுவது பாவமாகும்.